Praise the Lord. சாலமோனின் ஞான நூல் அதிகாரம் 7 இறை வசனம் 11. ஞானத்தோடு எல்லா நலன்களும் என்னிடம் வந்து சேர்ந்தன, அளவற்ற செல்வத்தை அது ஏந்தி வந்தது. எவ்வளோ அருமையான இந்த வார்த்தை பாருங்க. பைபிள் ஒரு பெரிய சொத்து நமக்கு. எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது. என்னிடம் ஒரு அம்மா சொன்னாங்க, சிஸ்டர் எனக்கு எங்கள் அப்பா வீட்டில் 100 சவரன் நகை போட்டு திருமணம் செய்து கொடுத்தாங்க. என்னுடைய கணவர் அதை வாங்கி பிஸ்னஸ் செய்கிறேன்னு இப்போ என்கிட்ட ஒரு 5 சவரன் கூட இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ நான் சொன்னேன், எப்பா நகை இல்லைன்னு நீ கவலைப்படுறியா? அதை பற்றி நீ ஒரி பண்ணாத. நீ சாலமோன் ஞான நூலில் 7வது அதிகாரத்தில் 11வது வசனத்தை எடு. அதிகாலையில் எழும்பி இந்த வசனத்தை நீ சொல்லி ஜெபிய. ஞானத்தோடு எல்லா நலன்களும் என்னிடம் வந்து சேர்ந்தன, அளவற்ற செல்வத்தை அது ஏந்தி வந்தது. எவ்வளோ அருமையான வார்த்தை பாரு. நீ வேறு ஒன்றும் கேட்காத, ஞானத்தை தாங்கப்பா எனக்கு, நான் ஞானத்தோடு பேச எனக்கு தாங்க, நான் ஞானத்தோடு ஜெபிக்க எனக்கு வரந்தாங்க, நான் ஞானத்தோடு வாழணும்ப்பா. உமது தெய்வீக ஞானமே எனக்கு பெரிய பொக்கிஷம், செல்வம். அது வந்துட்டா எனக்கு எல்லாம் வந்துடும், அதனால எனக்கு அந்த ஞானத்தை தாங்கப்பா அப்படின்னு அவங்க ஜெபிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்க ஜெபிச்சு கொஞ்ச நாளையில் அவங்க பெரிய ஒரு லாரி வாங்கியிருக்காங்க. அடுத்து ஒரு லாரி தான் வாங்கியிருக்காங்க. இப்போ ஒரு மாதத்துக்கு பிறகு என்கிட்ட சொல்கிறாங்க, சிஸ்டர் நீங்கள் சொன்னது போல் இப்போ எங்களுக்கு எல்லாமே இழந்ததெல்லாம் திருப்பி நிறைய செல்வமாக குவிது சிஸ்டர். இறைவார்த்தை எவ்வளவு உண்மையுள்ளதுன்னு இப்போ தான் நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஏம்மா எல்லாம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு மெத்தனை புத்தியில் இருந்துராத, மீண்டும் அவருக்கு நன்றி சொல்லி ஜெபி அப்படின்னு சொன்னேன். அதுபோல் நீங்களும் அதிகாலையில் எழும்புங்க, ஞானத்தை கேட்டு ஜெபிங்க. அந்த ஞானம் வந்தாலே உங்களுக்கு எல்லா செல்வமும் வந்துடும். ஏன்னா இதை இழந்துட்டேன் அதை இழந்துட்டேன்னு சும்மா புலம்பிக்கிட்டே இருக்காதீங்க. இறை வார்த்தையில் நம்பிக்கை வைத்து நீங்கள் அழகாக ஜெபிங்க, நம்பிக்கையோடு ஜெபிங்க, விடாமுயற்சியோடு ஜெபிங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து சேர்ந்துடும். நீங்கள் மிக மகிழ்ச்சியாக நன்றாக வாழ்வீங்க. இது உண்மை, இது சத்தியம். Thank you very much. God bless you.